டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பார்த்தீங்கன்னா டிராக்டர், தட்டருக்கு இயந்திரம் மற்றும் ரொட்டாவேட்டர் இது மூணுமே செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனோட முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிய இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா டிராக்டரோட விவரங்கள் பற்றி பார்த்துருவாங்க. டிராக்டர் வந்து நியூ ஹாலாண்டில் 4710 மாடல் டிராக்டருங்க. 47 HP வந்து ஒரு இந்த வண்டி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நியூ ஹாலாண்டில் 4710 எக்ஸல் சீரிஸ் மாடல் டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடல் டிராக்டருங்க. வண்டியோட ஓனர்ஸ் வந்து ஒரே ஒரு ஓனர் வண்டி தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். 2019 மாடல் வண்டி எவ்வளோ மணி நேரம் இப்போ ஓடி இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2105 மணி நேரம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வந்து இது வரைக்கும் வந்து ஓடி இருக்குங்க. வண்டியோட மீட்டர் ஃபோட்டோவும் பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வந்துருங்க. அப்புறம் ஸ்டேரிங் டைப் வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வந்துடும். பிரேக் டைப்பும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. டயர் கண்டிஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெளிவாக தாங்க இருக்குது. வண்டியோட எஃப்சி கரண்ட்டில் தாங்க இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. இந்த வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு தட்டருக்கு இயந்திரம், அந்த இயந்திரம் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. தட்டருக்கு இயந்திரத்தோட கம்பெனின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிருஷ்ணா ரீப்பர், அந்த கம்பெனி தட்டருக்கும் இயந்திரம் தாங்க. இந்த தட்டருக்கும் இயந்திரம் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துறாங்க. இதுவும் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெளிவான கண்டிஷனில் உள்ள தட்டருக்கும் இயந்திரம் தாங்க. இது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 42 கத்தி கோமதி ரொட்டாவேட்டர், இந்த ரொட்டாவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ரொட்டாவேட்டரோட மாடல்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2019 மாடலுங்க. ரொட்டாவேட்டரும் தெளிவான கண்டிஷனில் உள்ள ரொட்டாவேட்டர் தான். இது மூணுமே செட்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து சொல்கிறாங்கன்னா 6,75,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. 6,75,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. விலை நேரில் பார்த்து பேசலாம், அனுசரித்து குறைதிக்கலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டையில் தாங்க அந்த வண்டி வந்துருக்கு. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுவீங்க நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுட்டு போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதே போன்ற உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், டெய்லர், கதிரடி இயந்திரம், லோடர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளோட டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக இருக்க சேனலோட எபோட் பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளோட தொடர்பு எனக்கு தொடர்பு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளோட டிராக்டர்டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.